வரது பாத்துருங்க. தம்பி மதுரை மாடு சோனே கருப்பு பரிசு பொருளான வெளியே தம்பி 125 வெளியே வரியா பரிசு பொருளான வெளியே போயிரு. தம்பி 125 வெளியயா அடுத்து வீரமங்கை அவர் வெளியேத்துங்க ஒருத்தர. யார் சார்? ஒருத்தர் பாரு பன்னீர் மாத்தி வெளியே போயிரு அப்படியே மாட கூட்டி போய் வெளியே வாப்பா. சார் மாடு வருது பாரு. சார் சார் காவல்துறை இருக்க அவன் போடுடா. ஏய் பன்னீர் மாத்தி வெளியே போயிருங்க. மாடு கூட்டி வெளியே போயிருங்கப்பா. வீரமங்கை யார் நீ பன்னீர் மாத்தி உள்ள அடுத்த வரியா மாடு வீரமங்கை ஆள பாரு. ஏய் பைய வெளியே போயா. வெளியே போ. டிஎம்கே கிளை செயலாளர் தம்பி வெளியே போடா. மாடு போடா வெளியே போடா. குரு பிரசாத் மாடு அடுத்த மாடு காதக்கனர் மந்தையம்மன் கோயில் மாடு மதுரை காதக்கனர் மந்தையம்மன் கோயில் மாடு அப்படியே வெளியே தூக்க சார். ரெண்டு பேரும் அப்படியே வெளியே தூக்க.